ரீசெண்டாக எங்கள் அம்மா அவ்வளோதான் காலேஜ் முடிய போகுது, இதுக்கப்புறம் உனக்கு பையன் பார்க்க ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே கோவத்தில், உனக்கு தெரியும்லம்மா, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்ல நான் யாரை லவ் பண்ணுறேன்ட்டு, தேவையில்லாமல் இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ தான் அந்த பையனே என் கூட இல்லையே அப்படின்னு. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு கால் பண்ணுறேன், கால் போகல, இன்ஸ்டாவில் பிளாக்கு. ஸோ ஜிபே மட்டும்தான் இருந்தது. ஜிபேல போயிட்டு இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அதில் இப்போது பண்ணிக்கணும், அதெல்லாம் அவசியம் கிடையாது, எனக்காக இருக்கேன்ற ஒரு வார்த்தை சொல்லு, உனக்காக எவ்வளோ இயர்ஸ் வேணா வெயிட் பண்ணுறேன்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா, ப்ராக்டிக்கலாக நம்ம செய்கிறது பாசிபிளே இல்லை, நம்மளுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், என்ன ஆனாலும் என்கிட்ட மட்டும் வந்துடாது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது என்னமோ கரெக்டு தான், ஆனால் நான் அப்படி இல்லை. எனக்கும் தான் ஹர்ட் ஆச்சு, ஆனால் நான் ஒன்று தான் சூஸ் பண்ணேன். ஒருத்தரை மனசில் நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணுற ஆள் தான் கிடையாது.